வணக்கம் வியூவர்ஸ். இது என் பேத்திக்காக செய்யப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்கு. இது கார்ட்போர்டில் செய்யப்பட்ட ஒரு எலக்ட்ரிக் ஃபேனு. இது செய்கிறது ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இதுக்கு தேவை கார்ட்போர்டு, கலர் பேப்பரு, ஒரு சுவிட்சு, ஒரு எலக்ட்ரிக் மோட்டார், ஒயரு, பேட்ரி அண்ட் பேட்ரி கவர். இது இருந்தால் போதுமானது. ரொம்ப எளிது இது. சுவிட்ச் போட்டோன்னே ஓட ஆரம்பிச்சிடும். இது ஒரு சின்ன ப்ராஜெக்ட் ஒர்க் தான். இது உங்கள் வீட்லேயே எளிமையாக செஞ்சுக்கலாம். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.